ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நேற்று பார்த்தீங்கன்னா கீரை வந்துட்டு எப்படி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணலாம் 2 to 3 days அப்படின்றத வந்துட்டு ஆடியோவாக அனுப்பிச்சிருந்தேன். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட சேர்த்து வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நான் வந்து என்ன கீரை வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. இப்போ இந்த பாலக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு இந்த நாராக இருக்கிறதுலாம் வந்துட்டு எடுத்து கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த கீரையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இந்த கீரையை வந்துட்டு இதுக்குள்ளே வச்சுக்கணும். பாருங்கள், வச்சுட்டு இப்படியே இந்த நியூஸ் பேப்பரில் வந்துட்டு இப்படியே வந்துட்டு அப்படியே சுற்றிக்கணும். இப்போ பாருங்கள், நியூஸ் பேப்பரில் வந்துட்டு நம்ம கவர் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் கவரை இப்படி க்ளோஸ் பண்ணி அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 to 3 days வரைக்கும் இந்த கீரை வந்துட்டு அப்படியே வந்துட்டு எந்த ஒரு தண்ணி, அதாவது தண்ணி பட்டால் ஒரு மாதிரி சொதன்னு ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து இப்போ வந்து எப்படி நம்ம கீரையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சோமோ அதே மாதிரியே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.